ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மாயா ஸ்டாக்கீஸ். சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கூடவே வெக்கேஷனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. குழந்தைங்கள்லாம் பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ குழந்தைங்க எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்களோ பேரண்ட்ஸ் அந்த அளவுக்கு கன்ஃபியூஸ்டாக இருப்பீங்க. ஸோ குழந்தைங்க வந்து 24 ஹவர்ஸும் நம்ம கூட இருக்க போகிறாங்க. அவங்கள எப்படி என்கேஜ் பண்ணுறது, அவங்கள எப்படி கைட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. ஸோ அதுக்கான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் திங் வந்து பேரண்ட்ஸ் சம்மர் ஹாலிடேஸையும் ஸ்டடீஸையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இது வந்து ஸ்டடீஸ்க்கான டைம் கிடையாது. சம்மர் ஹாலிடேஸ் அப்படிங்கிறது குழந்தைங்க வந்து முழுக்க அவங்க என்ஜாய் பண்ணி அவங்க பிடிச்ச விஷயங்கள் என்னவோ அதெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு டைம் பீரியட் தான். பட் அதுக்காக அவங்களோட ரெகுலர் ஹேபிட்ஸில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் நீங்கள் பண்ணிக்கக்கூடாது. ஹாலிடேஸ் தானே, நான் லேட்டாக தூங்கிக்கிறேன், மார்னிங் லேட்டாக எழுந்திருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு வந்து அலோவ் பண்ணவே கூடாது. ஏன்னா ஸ்லீப்பிங் டைம் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னாலே அவங்களோட ஆக்டிவிட்டீஸ், பிஹேவியர் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ அவங்க என்டையர் டேவே வந்து கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ அதை மட்டும் நம்ம வந்து அலோவ் பண்ணவே கூடாது. அது மட்டும் இல்லை, குழந்தைங்களோட தூக்கம் வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ அதை மட்டும் எந்த வகையிலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. குழந்தைங்க கரெக்டான டைம் தூங்கி கரெக்டான டைம் எழுந்திரிக்கணும். மார்னிங் அவங்க எழுந்ததுமே பெட் நீட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு ஒரு சின்ன யோகா ஆர் மெடிடேஷன் இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் அவங்க சிம்பிளாக பண்ணுற மாதிரி நம்ம பண்ண வைக்கலாம். தென் குளிச்சுட்டு வந்ததும் ஒரு சின்ன ப்ரேயர் மாதிரி பண்ணிவிட்டு அந்த டேயை அவங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சொல்லலாம். இந்த மாதிரி அவங்க டே ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க ரொம்ப பாசிட்டிவாகவும் ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட் விஷயம் வந்து குழந்தைங்களுக்கான ஃபுட். அவங்க உணவில் வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஃபுட் டைமிங் வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆஸ் யூஷுவல் அவங்க ஸ்கூல் டைமிங்கில் எப்போ மார்னிங் சாப்பிடுவாங்களோ அந்த டைமுக்கு அவங்க ஃபுட் கொடுத்துடணும். அதே மாதிரி லஞ்ச், டின்னர் எல்லாமே கரெக்டான டைமுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி லீவில் தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான ஜங்க் ஃபுட்டும் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டாம். ஒரு நாள் தானே பாஸ்தா சாப்பிடுங்க, பர்கர் சாப்பிடுங்க, பீஸா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதுவும் இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டாம். ஸோ ஹெல்த்தியான ஃபுட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து குழந்தைங்களோட வாட்டர் இன்டேக். தண்ணி வந்து அவங்க எந்த அளவுக்கு குடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். பிகாஸ் ஸ்கூலில் அவங்க இருக்கும்போது வாஷ்ரூம் போகிறத கம்மி பண்ணுறதுக்காக தண்ணியோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துப்பாங்க. ஸோ இப்போவும் அவங்க வந்து அதே தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியாது தண்ணி குடிக்கிறோமா இல்லை கம்மியான அளவு குடிக்கிறோமா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம தான் அதை வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கணும், மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி தண்ணி குடிக்கிறதுக்கு ஃப்ரூட் ஜூஸஸ், இளநீர் அந்த மாதிரி நம்ம ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்க பாடி வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கும். ஸோ இது சம்மர் டைம் அப்படிங்கிறனால அவங்க பாடி ஹைட்ரேட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை வந்து நம்ம கான்ஷியஸாக செக் பண்ணிக்கணும். இந்த சம்மர் டைமில் வந்து நிறையா எஜுகேஷன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. லைக் சம்மர் கிளாஸஸ், சர்டிஃபிகேட் கோர்சஸ் அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ ப்ளீஸ் இதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து 10-11 மந்த்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்கூல்லையே நிறையா டெஸ்ட்டு, கிளாஸஸ்ஸு, ப்ராஜெக்ட்டுன்னு சொல்லி நிறையா ஸ்ட்ரெஸ் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இப்போ வெளியில் வந்திருக்காங்க. ஸோ இந்த 1 மந்த் வந்து அந்த மாதிரி எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸுமே இல்லாமல் அவங்க ஃப்ரீயாக வந்து மூவ் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். சம்மர் கிளாஸ் அனுப்பணும் அப்படின்னா அது வந்து குழந்தைங்க கிட்ட கேட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கிளாஸில், அவங்க புதுசாக ஏதாவது தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு கிளாஸில் கண்டிப்பாக நீங்கள் வந்து சேர்த்து விடலாம். நியூ ஸ்கில்ஸ் அவங்க லேர்ன் பண்ணும்போது அவங்க வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிடுவாங்க. அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கும் நெக்ஸ்ட்டு வரக்கூடிய அகடமிக் இயர் ஒரு 10-11 மந்த்ஸ் அவங்க ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப இந்த பிரெயின் டெவலப்மெண்ட்டும் இந்த ரிலாக்ஸேஷனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஏதாவது ஒரு புதிய விஷயங்கள் அவங்களை கற்றுக்கிற மாதிரி நம்ம ட்ரெயின் பண்ணலாம். நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து அவுட்டோர் கேம்ஸ். அவங்க வெளியில் போய் விளையாடுறதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும். அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் வெளியில் போய் அவங்க விளையாடுறது அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பிகாஸ் அவங்களோட போன்ஸ் அண்ட் மசில்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்க கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடும் போது அவங்களோட சோஷியல் ஸ்கில்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா டெவலப் ஆகும். ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இப்போ நிறைய ஃபேமிலியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் 2 பேருமே ஒர்க்கிங்கில் இருப்பாங்க. ஸோ அவங்களால வந்து குழந்தைங்க கூட அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வர முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சம்மர் கேம்பில் வந்து ஜாயின் பண்ணி விடலாம். சம்மர் கேம்ப் வந்து மோஸ்ட்லி நிறைய ஸ்கூல்ஸ்லேயும் கண்டக்ட் பண்ணுவாங்க அண்ட் ப்ரைவேட்டாகவும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதாவது கேம்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி விடலாம். சம்மர் கேம்பில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஃபன் ஆக்டிவிட்டீஸ் தான் அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நியூ கேம்ஸ் நிறையா இருக்கும். நிறைய ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. அண்ட் அந்த என்விரான்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா நிறைய குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க அவங்களோட ஏஜ் குரூப் அண்ட் அவங்கள விட பெரியவங்க, சின்னவங்க. ஸோ வந்து சோஷியல் ஸ்கில்ஸும் அங்கே வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது கேம்ப் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கேயும் அவங்கள ஜாயின் பண்ணி விடலாம். நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து கண்டிப்பாக பேரண்ட்ஸ் வந்து இந்த 1 மந்தில் அட்லீஸ்ட் ஒரு 1 வீக்காவது அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும்.
வீட்லேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் பேரண்ட்ஸ் வந்து வெளியில் ஒரு ட்ரிப் மாதிரி ஏதாவது ஒரு நியூ பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் நீங்கள். அது வந்து அவங்களுக்கு ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக ஃபீல் பண்ண வைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பாண்ட் வந்து க்ரியேட் ஆகிறதுக்கு இந்த டைம் பீரியட் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து இந்த டைமில் தான் நிறைய புது புது விஷயங்கள் பண்ணணும், கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அவங்களோட ஹிடன் டேலண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பீரியட் ஆஃப் டைமில் தான் வெளியில் வரும். ஸோ அதுக்கான ஸ்பேஸ் வந்து நம்ம தரணும். அதை கரெக்டான முறையில் நம்ம கைட் பண்ணணும். மெயினாக வந்து நம்ம குழந்தைங்களோட ஸ்க்ரீன் டைம் வந்து அவாய்ட் பண்ணணும். லைக் டிவி ஆகட்டும், மொபைல் ஆகட்டும், வீடியோ கேம்ஸ் எதுவாக இருந்தாலுமே வந்து அவங்க கேட்ஜெட்ஸ் கிட்ட போகாமல் நம்ம எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ண வைக்கணும். இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்டடி டைம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரிமெம்பர் பண்ணுற மாதிரி டெய்லி 1 hour வந்து அவங்கள ஸ்டடி டைமுக்கு ஸ்பெண்ட் பண்ண வைக்கணும். அதுக்காக வந்து நம்ம நெக்ஸ்ட் அகடமிக்கோட புக்கோ இல்லை பழைய புக்கோ எடுத்து அவங்கள படி, டெஸ்ட் எழுது, மக்கப் பண்ணு அப்படின்னு நம்ம சொல்கிறது கிடையாது. அந்த 1 hourல அவங்களுக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக ரீட் பண்ணுறது மாதிரியும் எழுதுகிற மாதிரியும் நம்ம ட்ரெயின் பண்ணணும். ஒரு 1/2 hour வந்து ரீடிங்க்கும், ஒரு 1/2 hour வந்து ரைட்டிங்க்கும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி வைக்கலாம். ரீடிங் அப்படிங்கிறது வந்து ஸ்டோரி புக்ஸ் கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்க அப்படின்னா நியூஸ் பேப்பர் கொடுத்து ரீட் பண்ண வைக்கலாம். அதே மாதிரி ரைட்டிங் வந்து சின்ன குழந்தைங்க அப்படின்னா ஏதாவது ஸ்டோரி எழுத சொல்லலாம், சின்ன சின்ன வேர்ட்ஸ் எழுத வைக்கலாம். பெரிய குழந்தைங்க அப்படின்னா வந்து அவங்களோட ஓனாக க்ரியேட்டிவ் ரைட்டிங் ஏதாவது ஒரு டாபிக் கொடுத்து அவங்கள எழுத வைக்கலாம். ஸோ இது வந்து ரொம்பவே அவங்க என்ஜாய் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வெக்கேஷன் டைமில் தான் குழந்தைங்கள வந்து நம்ம நிறைய ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம். அண்ட் நம்ம வீட்டுக்கும் நிறைய ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க. அப்படி வரும்போதும் போகும்போதும் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நம்ம குழந்தைங்க கையில் மணி கொடுப்பாங்க. ஸோ அந்த மணியெல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம தான் கரெக்டாக அவங்களுக்கு கைட் பண்ணணும். ஸோ ஒரு பிகி பேங்க் வாங்கி கொடுத்து அதில் வந்து சேவ் பண்ணுறதுக்கு நம்ம சொல்லித்தரணும். அந்த சேவ் பண்ணுற மணியை எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் நம்ம தான் சொல்லித்தரணும். இந்த டைமில் நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து நல்லாவே கிராஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்களோட ஃப்யூச்சருக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச சம்மர் வெக்கேஷன் ஐடியாஸ் அண்ட் ஆக்டிவிட்டீஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை தவிர உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தட் எனக்கு மட்டும் இல்லை, பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ தட் என்னோடய நெக்ஸ்ட் வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு தேங்க்யூ.